जयो राधा माधवा कुंज बिहारी, जयो राधा माधवा कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, यशोदानंदन व्रज जनरंजन, यशोदानंदन यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, यशोद नंदन व्रज जन रंजन, यशोद नंदन व्रज जन रंजन, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, यशोद नंदन व्रज जन रंजन, यशोद नंदन व्रज जन रंजन, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, यशोद नंदन व्रज जन रंजन, यशोद नंदन व्रज जन रंजन, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, यशोद नंदन व्रज जन रंजन, यशोद नंदन व्रज जन रंजन, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, यमुना तीरावन चारि, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, जय गोपी जन वल्लभा गिरिवर धारी, यशोद नंदन व्रज जन रंजन,
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Jai Radha Madhav Radha Madhav Hare. Jai Radha Madhav Radha Madhav Hare. Jai Krishna Balaram Krishna Balaram Krishna Balaram Jai Krishna Balaram Jai Goranita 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 Jai Goranita Jai Jai Prabhupada Prabhupada Java Mr. Padh Paramahamsa Pariraja Vichara Shotra Shata Srimad is to unleash Abhay Charanaranda Bhakti and the Samashila Prabhupada Kija Java Mr. Padh Paramahamsa Pariraja Shotra Shata Srimad is to unleash Bhakti Siddhanta Saraswati Thakur Maharaj Prabhupada Kija Vairagya Murti Srila Gaur Kishore Das Babaji Maharaj Prabhupada Kija Satchidananda Srila Bhaktivinoda Thakur Maharaj Prabhupada Kija Vaishnava Sarvamaha Srila Jagannath Das Babaji Maharaj Prabhupada Kija Sri Roop Sanatana Bhattara Srila Sri Jiva Gopala Bhattara Sadhu Sadgo Swami Prabhupada Kijay, Namachala Shri Das Thakur Kijay, Prem Sekhar Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Adi Gandhara Shri Mata Gaur Bhaktar Kijay, Radha Kund Shyam Kund Giri Gaurdhan Kijay, Mathura Vrindavan Dham Kijay, Navadvip Mayapur Dham Kijay, Ayodhya Dwaraka Dham Kijay, Jagannath Puri Kshetra Jagannath Balasubha Jagat Puru Srila Prabhupada Kijay, Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Narayanam Namaskrutya Naram Chaiva Narottamam, Devim Saraswatim Vyasam Tato Jayamudirayet Ashtaprayesha Badresho Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Shloke Bhaktir Bhavati Naishtiki. The Srimad Bhagavata Puranam Mudal Kandam Mudala Madhyayam Padam Undri So, நேத்து பாதி படிச்சோம் இன்னைக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணுவோம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரிபூரணமானவர் என்பது எல்லா ஸ்ருதி மந்திரங்களிலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது பரிபூரணமாகிய இறைவன் ஜட வஸ்துவின் மீது கண்ணோட்டம் இட்டதன் மூலமாக அனைத்து ஜீவராசிகளையும் படைத்திருப்பதாக ஸ்ருதி மந்திரங்கள் கூறுகின்றன ஜீவராசிகளெல்லாம் பகவானின் பின்னப்பகுதிகள் ஆகும் வித்து எனப்படும் ஆன்ம பொறிகளால் பரந்ததான ஜடப்படைப்பு முழுவதையும் அவர் நிரப்புகின்றார் இவ்வாறாக பல்வேறு அற்புத படைப்புகளை தோற்றுவிப்பதற்காக படைப்பு சக்திகள் இயக்கப்படுகின்றன கை கடிகாரம் செய்பவனை விட இறைவன் திறமை மிக்கவர் அல்ல என்று நாத்திகன் ஒருவன் வாதிடக்கூடும் ஆனால் ஆண் பெண் உருவங்களான இரட்டை உருவங்களை பகவான் ஸ்ரீகிருஷ்ணரால் உருவாக்க முடியும் என்பதால் அவர் சந்தேகமின்றி உயர்ந்தவர்தான் பல்வேறு வகையான இனங்களிலுள்ள ஆண் பெண் உருவங்கள் இறைவனின் தொடர்ந்த கவனத்திற்கு அவசியம் இல்லாமலேயே இதே போன்ற எண்ணற்ற இயந்திரங்களை உற்பத்தி செய்து கொண்டே கொண்டு போகின்றன இதே போல் உள்ள ஒரு ஜோடி இயந்திரங்களை ஒருவன் உற்பத்தி செய்து இவ்வியந்திரங்கள் அவனுடைய உதவி இல்லாமலேயே மற்ற இயந்திரங்களை உருவாக்க முடியுமானால் அதன் பிறகு இறைவனுடைய புத்தி சாதுரியத்தை அவனால் அணுகவியலும் ஆனால் அது சாத்தியமாக கூடியது அல்ல ஏனெனில் ஒவ்வொரு இயந்திரமும் தனித்தனியாக இயக்கப்பட வேண்டியிருக்கும் ஆகவே இறைவனைப் போல் சிறப்பாக படைப்பது எவராலும் இயலாது இறைவனுக்கு அசமௌர்த்வா என்று பெயர் உண்டு அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ எவருமில்லை என்பது இதன் பொருளாகும் பரம் சத்தியம் எனப்படுபவர் தமக்கு சமமானவரோ அல்லது தம்மை விட உயர்ந்தவரோ இல்லாதவராவார் ஸ்ருதி மந்திரங்களில் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது ஜட பிரபஞ்சத்தின் படைப்புக்கு முன் அனைவருக்கும் எஜமானராகிய பகவான் மட்டுமே
இருந்தார் என்று கூறப்படுகிறது. அந்த பகவானே பிரம்மர் தேவருக்கு வேத அறிவை உபதேசித்தவராவார். எல்லா வழிகளிலும் அந்த பகவானுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஜடப்பிணைப்பிலிருந்து விடுபட விரும்புபவர் யாராக இருந்தாலும் அவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் மலர்பாதத்தில் சரணடையாத ஒருவன் தடுமாற்றத்திற்கு உள்ளாவான் என்பது நிச்சயம். பகவத்கீதையில் உறுதிப்படுத்தப்பட்டு இருப்பதைப் போல புத்திசாலி ஒருவன் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் ஸ்ரீகிருஷ்ணரே என்பதை நன்கு உணர்ந்து அவரது மலர்பாதங்களில் சரணாகதி அடையும் போது அத்தகைய புத்திமான் ஒரு மகாத்மா ஆகிறான். ஆனால் இத்தகைய மகாத்மாக்களை காண்பது மிகவும் அரிதாகும். எல்லா சிருஷ்டிகளுக்கும் மூல காரணமாக இருப்பவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே என்பதை மகாத்மாக்களால் மட்டுமே அறிய முடியும். மற்றெல்லா உண்மைகளும் ஸ்ரீகிருஷ்ணரையே சார்ந்துள்ளதால் அவர் பரமம் அல்லது முடிவான மெய்ப்பொருளாவார். அவர் அனைத்தையும் அறிந்தவராவார். அவருக்கு மாயை என்பதே கிடையாது. ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்தவர் ஸ்ரீல வியாசதேவர் அல்ல என்று சில மாயாவாதிகள் வாதிக்கின்றனர். இந்நூல் ஓபதேவர் என்ற பெயர் கொண்ட ஒருவரால் எழுதப்பட்ட நவீன படைப்பு என்று அவர்களில் சிலர் எண்ணுகின்றனர். இத்தகைய அர்த்தமற்ற விவாதங்களை அப்புறப்படுத்துவதற்காக பல பழமை வாய்ந்த புராணங்களில் பாகவதத்தை பற்றிய குறிப்புகள் இருப்பதை சில ஸ்ரீதர சுவாமி சுட்டி காட்டுகின்றார். பாகவதத்தின் இந்த முதல் பதம் காயத்ரி மந்திரத்துடன் ஆரம்பமாகின்றது. இதை பற்றிய குறிப்பு மிக பழைய புராணமாகிய மச்ச புராணத்தில் காணப்படுகிறது. அப்புராணம் பாகவதத்தில் உள்ள காயத்ரி மந்திரத்தை தொட்டு பேசுகையில் காயத்ரி மந்திரத்துடன் துவங்கும் ஆன்மீக உபதேசங்களை பற்றிய பல வர்ணனைகள் உள்ளன என்று குறிப்பிடுகின்றது. விருத்தாசுரனை பற்றிய ஒரு கதை ஒன்று உள்ளது. இச்சிறந்த காவியத்தை பௌர்ணமி தினத்தன்று யார் ஒருவர் அன்பளிப்பு செய்கின்றனரோ அவர் முழு முதற் கடவுளிடம் திரும்பி செல்வதன் வழியாக வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைவார். மற்ற புராணங்களிலும் கூட பாகவதத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. அங்கு இக்காவியம் 18,000 பதங்களை உள்ளடக்கி இருப்பதாகவும் இது 12 காண்டங்களில் முடிவுறுகின்றது என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்ம புராணத்திலும் கூட கௌதமருக்கும் அம்பரீஷ மகாராஜருக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலில் பாகவதத்தை பற்றிய குறிப்பு உள்ளது. ஜடப்பிணைப்பிலிருந்து விடுபட அரசன் விரும்பினால் பாகவதத்தை அவர் ஒழுங்காக படிக்க வேண்டும் என்று அங்கு அறிவுறுத்தப்படுகிறார். இத்தகைய சந்தர்ப்பங்களின் கீழ் பாகவதத்தினுடைய பிரமாணத்தில் சந்தேகமில்லை என்பது தெளிவாகிறது. கடந்த 500 ஆண்டுகளுக்கு உள்ளாக ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, விஸ்வநாத் சக்கரவர்த்தி போன்ற பல புலமை பெற்ற பண்டிதர்களும் ஆச்சாரியர்களும் பகவான் ஸ்ரீ சைத்தன்யரின் காலத்துக்கு பிறகும் கூட பாகவதத்தின் மீது விரிவான வியாக்கியானங்களை செய்துள்ளனர். உன்னதமான இச்செய்திகளை நன்கு அனுபவிப்பதற்காக ஆர்வமுள்ள மாணாக்கள் ஒருவன் இவற்றை நன்றாக கற்றுணர முயற்சிப்பான். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரர் ஆகிய ஆதியானதும் தூயமானதும் ஆகிய பாலுறவு என்பது எவ்வித ஜடக்கலங்கமும் இல்லாதது என்று விளக்கம் கொடுத்துள்ளார். ஜடப்படைப்பு முழுவதுமே ஆண் பெண் உறவின் அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தற்போதைய நவீன நாகரிகத்தில் எல்லா செயல்களுக்கும் மையமாக திகழ்வது உடலுறவு வாழ்வுதான். ஒருவன் தன் முகத்தை எங்கு திருப்பினாலும் உடலுறவு வாழ்வு மேலோங்கி இருப்பதை காண்கிறான். ஆகவே உடலுறவு வாழ்வு பொய்யல்ல, அதன் உண்மை நிலை ஆன்மீக உலகில் அனுபவிக்கப்படுகின்றது. ஜடப்பாலுறவு மூல உண்மையின் ஒரு பிரதிபலிப்பே அன்றி வேறில்லை. மூல உண்மை பரிபூர்ண மெய்ப்பொருளில் இருக்கிறது. இதனால் பரிபூர்ணமாகிய மெய்ப்பொருள் அருவமானதாக இருக்க முடியாது. அருவமாக இருக்கும் அதே சமயம் தூய பாலுறவையும் கொண்டிருப்பது சாத்தியமல்ல. அருவவாத தத்துவவாதிகள் பரம சத்தியத்தின் அருவ நிலைக்கு அளவுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை அளித்துள்ளனர். இதன் விளைவாக வெறுக்கத்தக்கதான இகலோக உடலுறவு வாழ்வுக்கு மறைமுகமான ஊக்கத்தை அவர்கள் அளிக்கின்றனர். தெய்வீக உருவிலுள்ள உண்மையான பாலுறவை பற்றிய தகவல் இல்லாததன் காரணத்தால் நெறி தவறியதான
ஜடப்பாலுறவு வாழ்வே எல்லாம் என்று மனிதன் ஏற்றுக்கொண்டுள்ளான். ஆன்மீகமான உடலுறவு வாழ்வுக்கும் நோயுற்ற ஜட சூழ்நிலை உள்ள உடலுறவு வாழ்வுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கின்றது. இந்த ஸ்ரீமத் பாகவதம் தப்பான அபிப்பிராயம் கொள்ளாத மாணவனை படிப்படியாக உன்னதத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு உயர்த்துகிறது. மேலும் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு உட்பட்டவையான பலன் கருதும் செயல், கற்பனை தத்துவம் மற்றும் தேவ வழிபாடு ஆகியவற்றை கடந்து மேலே செல்வதற்கும் இது அவனுக்கு உதவி செய்கிறது. பதம் இரண்டு தர்ம புரோஜித கைத்தவோ அத்த பரமோ நிர்மத் சரணாம்சதாம் வேத்யம் வாஸ்தவம் அத்த வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கிருதே கிம் வா பரேரீஸ்வர சத்யோஹீர்த்தி அவத்ருத்யதே அத்ர கிருதிபிஹி சுஸ்ருஷுபிஸ்தக்ஷணாத் தர்ம புரோஜித கைத்தவோத்ர பரமோ நிர்மத் சரணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவம் அத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கிருதே கிம் வா பரேரீஸ்வர சத்யோ ஹிருதி அவருத்யதே அத்ர கிருதிபிஹி கஷ்ருஷை கஷ்ருபிஸ் சுஸ்ருஷுபிஷ் தக்ஷணாத் தர்மஹ சமய உணர்வுடைமை ரோஜித முழுவதுமாக நிராகரிக்கப்பட்ட கைதவஹ பலன் கருதும் எண்ணத்தால் மூடப்பெற்ற அத்ர இந்த பரமஹ மிக உயர்ந்த நிர்மச்சரா நாம் நூறுக்கு நூறு தூய்மையான மனதில் சதாம் பக்தர்கள் வேத்யம் புரிந்து கொள்ளக்கூடிய வாஸ்தவம் உண்மையான அத்ர இந்த வஸ்து பொருள் சிவதம் நன்மைக்காக தாபத்ரயா மூவகையான துன்பங்கள் அன்மூலனம் வேரோடு களைய காரணமான ஸ்ரீமத் அழகிய பாகவதே பாகவத புராணம் மகாமுனி மிக சிறந்த முனிவர் வியாசதேவர் கிருதே தொகுத்தளித்த கிம் என்ன உள்ளது வா தேவை பரைஹி மற்றவர்கள் ஈஸ்வரஹா மேலான பகவான் சத்யஹா உடனடியாக ருதி உள்ளத்தின் உள்ளே அவருத்யேதே நிலைநிறுத்தப்பட்டு விடுகிறார். அத்ரா இந்த கிருதிபிஹி இறையுணர்வு உள்ள பக்தியுள்ள மனிதர்களால் சுஷுபிஹி வளர்த்து கொள்வதால் தத் சனா தாமதமின்றி மொழிபெயர்ப்பு பொருளுரை அச பக்திகாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபா ஸ்ரீல பிரபுபா ஆதிக்கு ஜெய் மொழிபெயர்ப்பு பௌதிக நோக்கங்களை கொண்ட எல்லா மத சடங்குகளையும் முற்றிலும் விலக்கி பூரண இதய தூய்மை உடையவர்களான அந்த பக்தர்களால் புரிந்து கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த உண்மையை இந்த பாகவத புராணம் விவரிக்கின்றது. எல்லோருடைய நன்மைக்காகவும் மாயையிலிருந்து பிரித்தறியப்படும் நிஜமான நிலையே பரம உண்மையாகும். அத்தகைய உண்மை மூவகை துன்பங்களை களைந்தெறிய செய்கின்றது. மகாமுனிவரான வியாசதேவரால் அவரது முதிர்ந்த நிலையில் தொகுக்கப்பட்டதான் இந்த அழகிய பாகவதம் ஒன்றே இறை உணர்வை உண்டாக்க போதுமானதாகும். வேறெந்த சாஸ்திரத்திற்கும் என்ன அவசியம் உள்ளது? பாகவதத்தின் செய்தியை ஒருவர் கவனத்துடன் பணிவுடனும் கேட்டவுடனேயே அறிவை பண்படுத்தும் இம்முறையினால் அவருடைய இதயத்திற்குள் பரம புருஷ நிலை நிறுத்தப்படுகின்றார். பொருளுரை அசபக்தி ஜெயம். மதம் என்பது நான்கு மிக முக்கியமான விஷயங்களாகிய புண்ணிய செயல்கள், பொருளாதார முன்னேற்றம், புலன்களின் திருப்தி மற்றும் இறுதியாக ஜடப்பிணைப்பிலிருந்து விடுதலை ஆகியவைகளை உள்ளடக்கியதாகும். மதப்பற்றற்ற வாழ்வு ஓர் அநாகரிகமான நிலையாகும். உண்மையில் எப்போது மதம் துவங்குகிறதோ அப்போதுதான் மனித வாழ்வும் துவங்குகின்றது. உண்ணுதல், உறங்குதல், வயப்படுதல் மற்றும் உடலுறவு கொள்ளுதல் ஆகியவை மிருக வாழ்வின் நான்கு அடிப்படை கொள்கைகளாகும். இவை எல்லா மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவான ஆயாகும். ஆனால் மதம் மனிதனுக்கென உள்ள தனிப்பட்ட கடமையாகும். மதமற்ற மனித வாழ்வும் மிருக வாழ்வை விட மேலானதல்ல. ஆகவே தன்னுணர்வை நோக்கமாக கொண்டவையும் பகவானுடனான மனிதனின் நித்திய உறவை உணர்த்தக்கூடியவையுமான ஒரு சில மதங்கள் மனித சமூகங்களிடையே உள்ளன. தாழ்ந்த நிலையில் உள்ள மனித நாகரிகங்களில் ஜட இயற்கையை அடக்கியாலும் போட்டி எப்போதுமே இருந்து வருகிறது. அதாவது புலன்களை திருப்தி செய்வதற்காக தொடர்ந்த போட்டி இருந்து வருகிறது. இத்தகைய உணர்வால் உந்தப்படும் மனிதன் மதத்தை நோக்கி திரும்புகிறான். இவ்வாறாக அவன் பௌதிக லாபத்தை பெறுவதற்காக புண்ணிய செயல் அல்லது
சமய கடமையே செய்கிறான். ஆனால் இத்தகைய பௌதிக லாபங்கள் வெறு வழிகளில் அடையப்படக்கூடுமானால் இம்மாதிரியான மதம் உதாசீனப்படுத்தப்படுகின்றது. இதுதான் நவீன நாகரிகத்தில் உள்ள சூழ்நிலையாகும். மனிதன் பொருளாதாரத்தில் முன்னேறி வருகிறான். எனவே தற்போது அவன் மதத்தில் அதிக ஆர்வமுள்ளவனாய் இல்லை. தேவாலயங்களும் பள்ளிவாசல்களும் ஆலயங்களும் இப்போதெல்லாம் பெரும்பாலும் காலியாகவே உள்ளன. மனிதர்கள் தங்கள் முன்னோர்களால் எழுப்பப்பட்ட சமய இடங்களில் கருத்தை செலுத்துவதை விட தொழிற்சாலைகள், கடைகள் மற்றும் திரைப்படங்கள் போன்றவைகளில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். மதம் பொருளாதாரம் லாபத்துக்காகவே மேற்கொள்ளப்படுகிறது என்பதை இது உண்மையாக நிரூபிக்கிறது. புலன் திருப்திக்கு பணம் தேவைப்படுகிறது. ஒருவன் புலன் இன்ப வேட்டையில் அடிக்கடி தோல்வியிடும் போது அவன் முக்தியடையும் வழியை பின்பற்றி பரமபுருஷரோடு ஒன்றாவதற்கு முயல்கிறான். இதனால் இந்நிலைகளையெல்லாம் வெவ்வேறு வகையான புலன் இன்பங்கள் இந்நிலைகளெல்லாம் வெவ்வேறு வகையான புலன் இன்பங்களேயாகும். வேதங்களில் மேலே குறிப்பிட்ட 4 செயல்களும் ஒழுங்கான முறையில் நியமிக்கப்பட்டுள்ளதால் மிதமெஞ்சிய புலனின்ப போட்டி ஏற்படாது. ஆனால் ஸ்ரீமத் பாகவதம் இவ்வெல்லா புலனின்ப செயல்களுக்கும் அப்பாற்பட்டதாகும். இது போட்டிக்குரிய புலனின்பத்திற்கு அப்பாற்பட்ட பகவானின் தூய பக்தர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியதான தூய்மையுள்ள உன்னத இலக்கியமாகும். பௌதீக உலகில் மிருகத்துக்கிடையிலும் மனிதனுக்கிடையிலும் சமுதாயத்துக்கிடையிலும் தேசத்துக்கிடையிலும் தீவிரமான போட்டி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பகவானின் பக்தர்கள் அத்தகைய போட்டிகளை கடந்து மேலே சென்று விடுகின்றனர். நித்தியமும் ஆனந்தமும் கொண்ட வாழ்வு இருக்குமிடமான பரமபுருஷரிடம் திரும்பி செல்லும் பாதையில் அவர்கள் இருப்பதால் பௌதீகவாதிகளுடன் அவர்கள் போட்டியிடுவதில்லை. இத்தகைய ஆன்மீகிகள் தற்பெருமை இல்லாதவர்களும் இதே தூய்மை உள்ளவர்களுமாவார். ஜட உலகில் ஒவ்வொருவனும் மற்றவரிடம் பொறாமை கொண்டவனாக இருக்கிறான். இதனால் போட்டி ஏற்படுகின்றது. ஆனால் பகவானின் ஆன்மீக பக்தர்கள் ஜட பொறாமையிலிருந்து விடுபட்டவர்கள் மட்டுமல்லாமல் பிறர் நலத்தில் அக்கறை கொண்டவர்களாகவும் உள்ளனர். மேலும் பகவானை மையமாக கொண்ட போட்டி பொறாமையற்ற சமூகத்தை ஏற்படுத்த அவர்கள் பாடுபடுகின்றனர். ஆனால் தற்போதைய பொது உடைமைவாதிகளின் போட்டியற்ற சமூகத்தை பற்றிய எண்ணம் செயற்கையானதாகும். ஏனெனில் பொது உடைமைவாத தேசத்தில் சர்வாதிகாரி பதவிக்கு போட்டி இருக்கின்றது. வேத கண்ணோட்டத்திலோ அல்லது பொதுவான மனித சமூக செயல்களின் கண்ணோட்டத்திலோ பார்த்தால் ஜட வாழ்வுக்கு அடிப்படையாக இருப்பது புலன் இன்பமே என்பது தெளிவாகும். வேதங்களில் 3 வழிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. 1, பல நோக்கு செயல்களால் உயர கிரகங்களுக்கு ஏற்றம் பெறுவது. அடுத்தது, சிறு தெய்வ வழிபாட்டால் தேவலோகங்களுக்கு ஏற்றம் பெறுவது. மற்றது, பர பிரம்மத்தையும் அவரது அருவ நிலையையும் உணர்ந்து அவருடன் இரண்டற கலப்பது. பரபிரம்மத்தின் அருவ நிலை உயர்ந்ததல்ல. அருவ நிலைக்கு மேல் பரமாத்மா நிலை உள்ளது. அதற்கும் மேலாக பரபிரம்மம் அல்லது பகவான் குறிப்பிடத்தக்க தோற்றம் இருக்கிறது. அவரது குறிப்பிடத்தக்க தோற்றத்தில் உள்ள பரபிரம்மத்தை பற்றிய தகவல்களை ஸ்ரீமத் பாகவதம் வழங்குகிறது. இது அருவவாத இலக்கியங்களையும் வேதங்களின் ஞானகாண்ட பிரிவையும் விட மேலானதாகும். இது கர்ம காண்ட பிரிவையும் உபாசனா காண்ட பிரிவையும் விட இன்னும் மேலானதாகும். ஏனெனில் பரமபுருஷ பகவானாக ஸ்ரீகிருஷ்ணரின் வழிபாட்டை இது சிபாரிசு செய்கிறது. கர்ம காண்டத்தில் அதிக புலனின்பம் தரும் ஸ்வர்கலோகங்களை அடைவதற்கான போட்டி உள்ளது. மேலும் இத்தகைய போட்டி ஞான காண்டத்திலும் உபாசனா காண்டத்திலும் கூட உள்ளது. எல்லா பிரிவுகளுக்கும் வேறாக அல்லது கருப்பொருளாக உள்ளவரான பரம உண்மையை ஸ்ரீமத் பாகவதம் இலக்காக கொண்டிருப்பதால் இது மற்றனைத்தையும் விட உயர்ந்ததாகும். ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஒருவர் கருப்பொருளை மட்டுமல்லாமல் அதன் பிரிவினைகளையும் கூட தெரிந்து கொள்ளலாம். கருப்பொருளாக இருப்பவர் பரம பிரம்மனான பரமபுருஷர் ஆவார். மற்றெல்லா தோற்றங்களும் அவருக்கு சம்பந்தமுள்ள சக்தியின் வடிவங்களேயாகும். எதுவும் கருப்பொருளிலிருந்து வேறானது அல்ல. ஆனால் அதே சமயம் சக்திகள் கருப்பொருளிலிருந்து வேறுபட்டும் உள்ளன.
இக்கருத்து முரணானதல்ல. ஜென்மாதி அஸ்ய என்ற சொல்லுடன் துவங்கும் வேதாந்த சூத்திரத்தின் இந்த ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் உள்ள தத்துவத்தை ஸ்ரீமத் பாகவதம் ஒளிவு மறைவு இல்லாமல் வெளியிடுகிறது. மனக்கற்பனை செய்பவர்கள் சக்திதான் உயர்ந்தது என்பதை நிலைநாட்ட முயல்கின்றனர். ஆனால் பகவானின் சக்தியானது ஒரே சமயத்தில் பகவானுடன் ஒன்றாகவும் வேறாகவும் உள்ளது என்ற இந்த அறிவு அவர்களுக்கு அளிக்கப்படும் ஒரு விடையாகும். இந்த அறிவை உண்மையாக புரிந்து கொண்டால் அத்வைத்த கொள்கையும் துவைத்த கொள்கையும் குறையுடையவை என்பதை ஒருவரால் காண முடியும். ஒரே சமயத்தில் ஒன்றானதும் வேறானதும் என்ற இக்கருத்தை அடிப்படையாக கொண்டுள்ள உன்னத உணர்வை வளர்ப்பதால் அது ஒருவரை மூவகை துன்பங்களிலிருந்து விடுபட்ட நிலைக்கு உடனே அழைத்து செல்கின்றது. மூவகை துன்பங்களானவை: ஒன்று மனதாலும் உடலாலும் விளையும் துன்பம், இரண்டு பிற ஜீவராசிகளால் சுமத்தப்படும் துன்பங்கள், மூன்று ஒருவரால் கட்டுப்படுத்த முடியாத இயற்கையின் கோர சம்பவங்களினால் விளையும் துன்பங்கள். பரமபுருஷரிடம் பக்தன் சரணாகதி அடைவதிலிருந்து ஸ்ரீமத் பாகவதம் துவங்குகின்றது. பக்தனொருவன் தான் பகவானுடன் ஒன்றானவன் என்பதையும் அதே சமயம் அவரது நித்திய தொண்டன் என்பதையும் நன்கு உணர்ந்திருக்கிறான். காண்பதற்கெல்லாம் தானே எஜமானன் என்று ஒருவன் தவறாக எண்ணுவதால் வாழ்வின் மூவகை துன்பங்களின் கஷ்டத்துக்கு எப்போதும் அவன் ஆளாகிறான். ஆனால் பகவானின் தொண்டனேனும் தனது உண்மை நிலையை அவன் ஒருவன் அறிந்தவுடனேயே எல்லா துன்பங்களிலிருந்தும் அவன் விடுபடுகிறான். ஜீவராசி பௌதீக இயற்கையின் எஜமானனாக இருக்க முயலும் வரை பரமனின் தொண்டனாக அவன் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. பகவானுக்கு செய்யும் தொண்டை தான் ஆன்மீகமானவன் என்ற தூய உணர்வுடன் செய்ய வேண்டும். தொண்டின் மூலமாக ஒருவன் பௌதிக கடன்களிலிருந்து உடனே விடுவிக்கப்படுகிறான். இதற்கும் மேலாக இந்த ஸ்ரீமத் பாகவதமானது வேதாந்த சூத்திரத்தின் மீதான சில வியாசதேவரின் சொந்த விளக்கமாகும். இது நாரதரின் கருணையினால் தமது ஆன்மீக வாழ்வின் முதிர்ந்த பருவத்தில் ஸ்ரீ வியாசரால் எழுதப்பட்டதாகும். ஸ்ரீ வியாசதேவர் பரமபுருஷரான நாராயணனின் அவதாரம் ஆவார். எனவே அவருடைய அதிகாரத்தை பற்றிய கேள்விக்கு இடமில்லை. அவரே மற்றெல்லா வேத இலக்கியங்களின் ஆசிரியராகவும் இருக்கின்றார். ஆயினும் மற்ற நூல்களை கைவிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தை ஒருவர் கற்றுணர வேண்டும் என்று அவர் சிபாரிசு செய்கிறார். மற்ற புராணங்களில் ஒருவர் சிறு தெய்வ வழிபாட்டை செய்யக்கூடிய பல்வேறு முறைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. ஆனால் பாகவதத்தில் பரமபுருஷர் மட்டுமே குறிப்பிடப்படுகிறார். பரமபுருஷர் மொத்த உடலாகவும் தேவர்கள் அவரது உடலின் வெவ்வேறு பகுதிகளாகவும் உள்ளனர். இதற்கு காரணமாக ஒருவர் பரமபுருஷரை வழிபடுவதால் தேவர்களை அவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. பக்தனின் இதயத்தில் பரமபுருஷர் உடனே உறுதியாக குடிகொண்டு விடுகின்றார். ஸ்ரீமத் பாகவதம் குறையற்ற புராணம் என்றும் மற்றெல்லா புராணங்களிலிருந்தும் இது வித்தியாசமானது என்றும் பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கூறியிருக்கிறார். உன்னதமான இந்த செய்தியை பெறுவதற்கான தகுந்த முறை அடக்கத்துடன் இதை கேட்பதுவேயாகும். சவால் விடும் மனோபாவம் இந்த உன்னத செய்தியை உணர்வதற்கு உதவாது. சுஸ்ருஷு என்ற சொல் இங்கு சரியான வழிகாட்டியாக உள்ளது. இந்த உன்னத செய்தியை கேட்பதற்கு ஒருவர் மிகவும் ஆவலுள்ளவராக இருக்க வேண்டும், ஸ்ரத்தையுடன் கேட்க வேண்டும் என்ற விருப்பமே முதல் தகுதியாகும். அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்கு சிறிதும் ஆர்வமற்றவர்களாக உள்ளனர். இந்த முறை மிகவும் சுலபமானதுதான், ஆனால் இதை பிரயோகிப்பதுதான் சிரமம். அதிர்ஷ்டமற்றவர்களுக்கு பயனற்ற சமூக மற்றும் அரசியல் சம்பந்தமான உரையாடல்களை கேட்பதற்கு போதுமான நேரம் உண்டு. ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்காக ஒரு சத்சங்கத்திற்கு அழைப்பு விடுத்தால் உடனே அவர்கள் தயங்குகிறார்கள். சில சமயங்களில் வருவாய்க்காக பாகவதம் சொல்பவர்கள் காம இலக்கியமோ என்று பொருள்படும் வகையில் அதற்கு அர்த்தம் கற்பிக்கின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் ஆரம்பத்திலிருந்து கேட்கப்பட வேண்டியதாகும். இவ்விலக்கியத்தை கிரகிக்கக்கூடிய திறமை பெற்றவர்களை பற்றி இஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒருவர் பல புண்ணிய கர்மங்களுக்கு பிறகு ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்கு தகுதியுள்ளவராகின்றார். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதனால் ஒருவர் உடனே பரமபுருஷரை உணர முடியும் என்று மகாமுனிவரான வியாசதேவர் உறுதிமொழி கூறுகின்றார். வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள தன்னுணர்வின் வெவ்வேறு படிகளை பின்பற்ற வேண்டியதில்லை. இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள சம்மதிப்பதாலேயே ஒருவர் உடனே பரமஹம்சரின் நிலைக்கு உயர்த்தப்பட்டு விடுவார். கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.